களிமண் ப்ராடக்ட்ல என்னென்ன பார்த்துருக்கீங்க? களிமண் ப்ராடக்ட்ல பானை செய்வாங்க, பொம்மைகள்லாம் செய்வாங்க. களிமண்ல ஃப்ரிட்ஜ் பார்த்துருக்கீங்களா? ஃப்ரிட்ஜுங்களா? என்ன சார் சொல்றீங்க? இதுதான் என் ப்ராடக்ட், வேற எங்கேயுமே இங்கேயே தான் இருக்குது சார். இது ஃப்ரிட்ஜுங்களா? இதுதான் ஃப்ரிட்ஜ். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து 1 வீக் மேல ஆச்சு. 1 வீக் ஆச்சு? ஆமாங்க, 4 to 5 days ஆச்சுங்க. ஒவ்வொன்றும் 5 டேஸ்க்கு மேல ஆச்சு. சார் இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க சார், பச்சை பசேன்னு. அப்ப இதே இந்த கோவக்காய் வந்து செடியில இருந்தா என்ன சத்து கிடைக்குமோ அதே சத்து நம்ம ஃப்ரிட்ஜில் கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்காகவே பிரணாப் முகர்ஜி ஐயா வந்து நேர்ல பாராட்டி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. சரி சார், இதுதான் நீங்க சொன்ன குக்கராங்க சார்? கண்டிப்பா இதுதான் குக்கருங்க. களிமண் குக்கருங்களா? கண்டிப்பா. ப்ரெஷர் குக்கர்ல சார் கம்பல்சரி சுகர் வரும். நம்மளோட குக்கர்ல சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஏத்த ப்ராடக்ட். இது ஸ்பெஷலா நரேந்திர மோடி ஐயா அவார்டு கொடுத்திருக்காரு. சரிங்க. கிளேலியே செஞ்ச நான்ஸ்டிக் தவா. கிளேலியே செஞ்சது. ஆமா, இது ஸ்பெஷலி ஃப்ரம் அவார்ட் ஃப்ரம் அப்துல் கலாம் ஐயா. அப்துல் கலாம் ஐயா அவார்டு கொடுத்து சார். இது வந்து பாத்துட்டீங்கன்னா டின்னர் செட்டுங்க. ஆமா, அப்துல் கலாம் ஐயா வந்து நேர்ல பார்த்து 40 செட்டு பில் பண்ணாருங்க. நிறைய பேர் இது அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா அழகா பாருங்க, டேபிள் வேர் ஐட்டம்ஸ் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒண்ணும் இல்ல சார். இந்த ப்ராடக்ட் எங்கிட்ட 10 செட் வந்துச்சு, 10மே காலி. 10மே காலி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பாலாஜி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கோவிட்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்கானிக் நிறைய பேர் அதை தேடி போக ஆரம்பிச்சிட்டீங்க. நார்மலா பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எல்லாமே களிமண்லான பானை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சின்ன சின்ன வடை சட்டி அந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க, பொம்மை எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு களிமண்ல ஃப்ரிட்ஜ், குக்கர் அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஏன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு இது யூஸ் பண்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம இப்போ பாலாஜி ட்ரேடர்ஸ்குள்ள வந்துட்டோம் சார். வணக்கங்க சார். வணக்கங்க சார். உங்க பேருங்க? நம்ம பாலாஜி ட்ரேடர்ஸ் பத்தி சொல்லிடுறீங்களா? நம்ம பேர் கனகராஜுங்க. சரிங்க. பாலாஜி ட்ரேடர்ஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதியில் ஹீரோ ஷோரூமுக்கு தொட்ட கடைங்க. சக்தி மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க இந்த ரோடு. சரிங்க. சக்தி மெயின் ரோடு கணபதியில் இருக்கு. ஓகேங்க சார். நம்ம பாலாஜி ட்ரேடர்ஸ்ல என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நீங்கள் களிமண்ணில் என்னென்ன பார்த்துருக்கீங்க? களிமண் ப்ராடக்ட்டில் என்னென்ன பார்த்துருக்கீங்க? களிமண் ப்ராடக்ட்டில் பானை செய்வாங்க, பொம்மைகள்லாம் செய்வாங்க. சார் வேற அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் செஞ்சுருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி சார். களிமண்ணில் ஃப்ரிட்ஜ் பார்த்துருக்கீங்களா? ஃப்ரிட்ஜுங்களா? என்ன சார் சொல்கிறீங்க? இதுதான் என் ப்ராடக்ட், வேறு எங்கேயுமே இங்கேயே தான் இருக்குது சார். இது ஃப்ரிட்ஜுங்களா? இதுதான் ஃப்ரிட்ஜுங்க சார். உண்மையாக நான் வந்த உடனே இது ஏதோ லாக்கர் சும்மா ஷோட் கேஸுக்கு பொம்மையெல்லாம் உள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு நினச்சி. உண்மையாக ஃப்ரிட்ஜுங்களா? அது ஷோ கேஸ் வைக்க ப்ராடக்ட் இல்லை சார், உண்மையான சுத்தமான களிமண்ணில் செஞ்ச ஃப்ரிட்ஜுங்க. உங்களுக்கு டெய்லி 10 லிட்டர் தண்ணி கெப்பாசிட்டி இருக்கு. டெய்லி 2 லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும். இது வாட்டர் டேங்க் மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது போக நம்ம வெஜிடபிள்ஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஏர் ஹோல்ஸ் இருக்கு, கீழே ஏர் ஹோல்ஸ் இருக்கு. போக வேஸ்ட் தண்ணி வடிகிறதுக்கு இங்கே ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். இது மேக்னட் ஸ்ட்ரிப் இருக்கு, அழகா நீங்க போய் லாக் பண்ணி குடிச்சுக்கலாம். சரிங்க. ஒன்றும் இல்லை, நீங்க ட்ரிங்க் பண்ணி பாருங்க. இதை ஏங்க நார்மலா நம்ம தமிழ்நாட்டிலேயே பார்த்துருப்பீங்க, நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் பார்த்துருப்போம். நார்மலா நம்ம வீட்டில் எல்லா வீட்லையுமே இருக்கும். முதல் முறையா நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். தமிழ்நாட்டிலேயே எங்கேயுமே இல்லாது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வச்சிருக்காங்க களிமண்லான ஃப்ரிட்ஜ். குடிச்சு பாருங்க எப்படி இருக்குது தண்ணி டேஸ்ட். சார் கூலிங்காக இருக்குது, தண்ணி டேஸ்ட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக. அது வேற ஒன்றுமே இல்லை, நம்ம இயற்கையாக களிமண்ணில் செஞ்ச ஃப்ரிட்ஜுங்க. ஒரு மண்ணில் நம்ம ஒரு செடி இருக்குன்னா செடிக்கு கீழே எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குமோ அந்த அளவு ஈரப்பதம் கொடுக்குங்க உங்களுக்கு. பார்த்துட்டிங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து 1 வீக் மேலே ஆச்சு. 1 வீக் ஆச்சு? ஆமாங்க, 4 to 5 days ஆச்சுங்க. ஒவ்வொன்றும் 5 டேஸ்க்கு மேலே ஆச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க சார், பச்சை பசேன்னு. அப்போ இதே தான் வேறு ஒன்றுமே இல்லை, இதே தான் இருக்குது. இதே நம்ம ரெஃப்ரிஜிரேட்டரில் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 நாளைக்கு மேலே நீங்கள் இந்த காய்கறி வச்சு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? டேஸ்ட்டுக்கு அனுபவிச்சிருக்கீங்க? டேஸ்ட் இருக்காது. இந்த ஒரு காய்கறி எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே இந்த ஃப்ரிட்ஜோட டேஸ்ட், அந்த காய்கறியோட ஸ்மெல்லே போயிருக்கு. கண்டிப்பா சார். ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு உயிருள்ள பொருளுங்க. நம்ம உயிருள்ள பொருள் தான் உள்ள வச்சு நம்ம உங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ் கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் எப்படி ஒர்க் ஆகுதுங்க சார்? கரண்ட்ல தான் சார் ஒர்க் ஆகுது. கரண்ட் போச்சுன்னா ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆயிடும். இந்த நம்ம ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து டெய்லி 2 லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும். சரிங்க சார். உங்களோட ஃப்ரிட்ஜில் ஒரு ஈய கொண்டு போய் உங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள பிடிச்சி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா செத்து போகுங்க. ஆமாங்க சார். ஒரு எறும்பு பிடிச்சி உள்ள போட்டா செத்து கண்டிப்பா. எந்த ஒரு உயிருள்ள பொருளோ அதுக்குள்ள போச்சுன்னா செத்து போகுங்க. அப்ப நினைச்சு பாருங்க, காய்கறிகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு செல்ஸ் எல்லாமே உள்ள போகும்போது எல்லாமே செத்து போகும். நம்ம டெய்லி சாப்பிட்றது செத்து போன ஒரு காய்கறிகள் தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. சத்து இருக்குன்னு நினைச்சு சாப்பிட்றோம், ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்ப உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா பெண்கள் எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அதிகமான ரத்த சோகை ப்ராப்ளம் வருதுங்க இப்போ. சரிங்க சார். இப்போ அப்ரண்டிஸ்னு குடல் இருக்க நோய்கள் வந்துட்டு இருக்குது, புது
புதுசு புதுசா நோய்கள் டெய்லி வந்துட்டே இருக்குதுங்க. என்ன காரணம்னா இயற்கையான சத்து காய்கறிகள் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இதே நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் காய்கறிகள் வைக்கும்போது அப்படியே உங்களுக்கு சத்து நீங்கள் என்ன சத்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சத்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக மில்கே நீங்கள் வச்சுக்கலாம். 2 டேஸ்க்கு நீங்கள் மில்க் வச்சுக்கலாம். எல்லாம் இதில் நம்மகிட்ட இப்போதைக்கு 2 லேயர், ஆஃப்டர் ஏப்ரலுக்கு மேலே 3 லேயர் 4 லேயர் வருது. ப்ளஸ் ஐஎஸ்ஐ நமக்கு வரப்போகுது. ஆஃப்டர் ஏப்ரலுக்கு மேலே வந்துச்சுன்னா 4 லேயர் வரைக்கும் வந்துடும். 4 லேயர் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலிக்கு கூட எங்கிட்ட ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. ஏன்னா என்ன விஷயம்னா கோவிட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து ஆர்கானிக் மாறிட்டாங்க சார். கண்டிப்பா ரொம்ப நல்லது தானே சார் அது. ஏன்னா இன்னைக்கு கோவிட்ல வரும்போது யாரும் பூஸ்ட் போன்விட்டா தோண்டி ஓடல. எல்லாம் ஆர்கானிக் கண்டிப்பா எங்கெங்க கபசீர குடிநீர் கிடைக்கும், எங்கெங்க நிலவே கிடைக்கும் அதுதான் ஓடினாங்க. யாரும் பூஸ்ட் தேடியோ ஹார்லிக்ஸோ காம்ப்ளன் தேடி யாரும் ஓடல. இயற்கையான பொருட்கள் எங்க கிடைக்கும் அதை தேடி ஓடுறாங்க. சுத்தமான இயற்கையான மண்ணால் செய்யப்பட்ட பொருளுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெரகோட்டா மண்ணுங்க. நம்ம நார்மல் மண்ணுக்கும் டெரகோட்டா மண்ணுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நம்ம நார்மல் கிளேல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஹைட்ரோடிக் சிலிகான் மெட்டீரியல்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெரகோட்டால எதுவுமே கிடையாது. நான் சொல்றது டவுட்டா தான் நீங்க யூடியூப்ல போட்டு பார்க்கலாம், சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பா சர்ச் பண்ணி. இது வந்து பிராண்டட் ஐட்டம் மெட்டிகூல் அப்படிங்கிற பிராண்டுங்க. மெட்டிகூல் பிராண்ட். ஆமா மெட்டிகூல். இந்த மெட்டிகூல் பிராண்ட் வந்து பார்த்துட்டீங்கன்னா 81 அவார்டு வாங்கியிருக்காங்க. லாஸ்ட் 2018 வரைக்கும் அவார்டு இருக்கு. 34 இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. 34 இன்டர்நேஷனல் அவார்டு டெஃபினெட்லி 34 இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. அது போக நேஷனல் அவார்டு நிறைய வாங்கியிருக்கோம். இந்த ரெஃப்ரிஜரேட்டர் வந்து பிரணாப் முகர்ஜி பிரசிடென்டா இருக்கும்போது நாங்க வாங்கினாங்க. அப்படிங்களா சார்? பிரணாப் முகர்ஜி ஐயா பிரசிடென்டா இருக்கும்போது நாங்க வாங்கினாங்க. இந்த விஷயம் நான் இப்பதான் கேள்விப்படுறேன். கண்டிப்பா நிறைய எங்களோட நான் எதுவுமே டாக்குமெண்ட் சொல்ல வேண்டாம். நீங்க மெட்டிகூல் வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா எங்க அவார்ட்ஸ்னு போட்டாலே அவ்வளவு அவார்ட்ஸ் இருக்கு உங்களுக்கு, அவ்வளவு ரெக்கார்ட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க தாராளமா போய் பார்க்கலாம். ஓகேங்க சார். இப்போ இந்த களிமண்ணால ஃப்ரிட்ஜ்ல காய்கறிகளை வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு என்ன சார் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்? சூப்பரா கேட்டீங்க சார். சரி சார், இப்போ நீரின்றி அமையாத உலகங்கிறது பழமொழிங்க. இன்னைக்கு இருக்கிற காலத்துல மின்சாரம் இன்றி அமையாத புதுமொழி ஆயிப்போச்சு. எல்லாருமே மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி, ஆமாங்க, ஃப்ரிட்ஜ், எலக்ட்ரிக் யூஸ் பண்ணுவோம், ஏசி, எலக்ட்ரிக் குக்கர், ரைஸ் குக்கர் நிறைய. ஆனா இதனால எந்த ஒரு விட்டமின்ஸுக்கும் நீங்க கிடைக்கவே கிடைக்காது. ஒன்றும் இல்லை சார். இதில் இப்போ இந்த காய்கறி இருக்குது, இப்போ இந்த பழம் இருக்குது, சரிங்க சார், இந்த காய் இருக்குன்னா இது கோவக்காய் இருக்குது. இந்த கோவக்காய் வந்து செடியில் இருந்தால் என்ன சத்து கிடைக்குமோ அதே சத்து நம்ம ஃப்ரிட்ஜில் கிடைக்கும். வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். ஈஸியாக புரிய வச்சிட்டிங்க சார் மக்களுக்கு. ஒரு செடியில் எப்படி இருந்தால் இந்த காய்கறி எப்படி இருக்குமோ அதே தான் இங்கே இருக்குது. ஆமாம், செடியில் இந்த காய்க்கு தேவையான கூலிங் தெரியும், மண்ணுக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்கும். கண்டிப்பாங்க சார், அந்த ரியலாக உங்களுக்கு கொடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அப்படியே உங்க உடம்பு கிடைக்கும். ஒண்ணு உங்க உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் ஊறதுக்கு நீங்க நிறைய காய்கறிகள் சாப்பிடணும், நிறைய சத்துக்கள் சாப்பிடணும். நம்ம நார்மலா சாப்பிட்றது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு வைக்கக்கூடிய காய்கறிகளை வந்து எந்த ஒரு விட்டமின்ஸோ மினரல்ஸோ எதுவுமே கிடைக்காது. வெறும் சக்கை தான் நம்ம சாப்பிடுறோம். இதுங்கும் போது அப்படி இல்லை. இது மண்ணுல எந்த அளவு கிடைக்கும் அந்த அளவு கிடைக்கும். இந்த இப்படி நீங்க கை வச்சு பாருங்க எவ்வளவு ஜில்னஸ் கிடைக்குது. இந்த கூலிங் தான் கொடுக்கும், அவ்வளவு, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த மண்ணு சுத்தமான மண், இயற்கையான களிமண். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு டெரகோட்டா கிளே. இந்த டெரகோட்டா கிளேல எந்த அளவுக்கு உங்களுக்கு கூலிங் கொடுக்குமோ அந்த கூலிங் கிடைக்கும். இதுல வந்து அப்ப இதுலயே கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும் 0% சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி எதுவுமே வராது, எதுவுமே கிடையாது. சரிங்க. இதுக்காகவே எனக்கு வந்து 14 நேஷனல் அவார்டு கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்காகவே பிரணாப் முகர்ஜி ஐயா வந்து நேர்ல பாராட்டி எங்களுக்கு கொடுத்திருக்காரு. சரிங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே ஒவ்வொருத்தங்க வந்து பாராட்டி இருக்காங்க. சரி, இப்போ 4 பிரசிடென்ட் நாங்க அவார்டு வாங்கி 4 பிரசிடென்ட் கண்டிப்பா சார். சரிங்க. பிரணாப் முகர்ஜி ஐயா கிட்ட நீங்க எங்க போட்டோவை பார்க்கல, மெட்டிகூல்ல போய் திறக்கறமா ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் கிளாஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்காரு. பிரணாப் முகர்ஜி ஐயா கிட்ட, அப்துல் கலாம் ஐயா கிட்ட, பிரதிபா பாட்டீல் அம்மா கிட்ட, இப்போ ராம்நாத் கோவிந்த் இருந்தாரு அந்த ஐயா கிட்ட கூட வாங்கியிருக்கோம். 4 பிரசிடென்ட் அவார்டு வாங்கியிருக்கோம். எந்த இந்தியா ஃபுல்லும் நீங்க எத்தனையோ பேர் கிளே ஐட்டம் செய்யறாங்க, யாருமே நேஷனல் அவார்டு வரைக்கும் போனதில்லை. நாங்க நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல். எதுக்காக காரணம்னா மண்ணை வந்து சுத்தமான மண் எடுத்து கெரக்கோட்டா மண்ணை பதப்படுத்தி அதுல மண்ணுல இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட்டை பூரா ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க ப்ராசஸ் பண்ணி செய்யறோம். 1400 டிகிரி செல்சியஸ் ஹீட் பண்றேன். 2 டைம் நான் ஹீட் பண்ணி ப்ராசஸிங் பண்ணி தான் செய்யறேன். இதுக்காகவே உங்களுக்கு ஸ்பெஷலா தேடி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல 2 டிசைன் இருக்கு சார் நம்ம கிட்ட. பாத்துட்டீங்கன்னா இது வித் டிசைன், இது வித்தவுட் டிசைன். ரெண்டு பிரிட்ஜுமே ஒண்ணுதான், அளவு ஒண்ணுதான். ஒன்னு டிசைன் பண்ணி கொடுப்போம். இது டிசைன்ல 4 டிசைன் கொடுக்குறோம். சரிங்க சார். ஒன்னு பிகாக் டிசைன், வெம்பரி டிசைன், 4 டிசைன் கொடுக்குறோம். இன்னொன்னு டிசைன் இல்லாம நார்மல் டிசைன் இல்லாம உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க
வாங்கிக்கலாம். எது வேணுமோ அதை நீங்க வாங்கிக்கலாம் சார். இதோட விலை என்னங்க சார்? இதோட விலை சார் இதோட மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைன் பண்ணது 9200 ரூபாய். 9200 ரூபாய். சரிங்க சார். டிசைன் இல்லாத 8050 ரூபாய். 8050 ரூபாய். சரிங்க சார். ஓகேங்க சார். இதுக்கு வாரண்டி எல்லாம் இருக்குங்களா? ஏன்னா நார்மலா நம்ம ரெஃப்ரிஜரேட்டர், டிவி, ஐசி வாங்கினா வாரண்டி இருக்கும், அப்புறம் மெயின்டெனன்ஸ் ஒன்று இருக்கும், அதெல்லாம் இருக்குங்களா இதுக்கு? சார் அதாவது நீங்க வந்து ஒரு நல்ல தரமில்லாத பொருளுக்கு தான் வாரண்டி சார். வாரண்டி. இதுக்கு தரமுள்ள பொருளுக்கு, ஒரு நல்ல பொருளுக்கு வந்து வாரண்டி தேவையில்லை. அதாவது இது வந்து ஒரு இயற்கையான மண் பொருள். இயற்கையான பொருளுக்கு ஒன்னே ஒண்ணு எஃபெக்ட் தள்ளி விட்டோம்னா கீழே விழுந்தா உடைஞ்சிருங்க, கண்டிப்பா உடைஞ்சிருங்க. அதுக்கு வாரண்டி கேரண்டி எல்லாம் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. நாங்க டெலிவரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்கா சேஃபா கொடுத்துருவோம். இதுக்காக தான் நாங்க வந்து பேக்கிங்க்குன்னு சார்ஜ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க சப்ளை பண்றோம். பேக்கிங்க்குன்னு தனியா சார்ஜ் பண்ணிக்கிறோம். நீட்டா தெர்மோகோல் பேக்கிங்ஸ் தான் சேஃபா பேக் பண்ணி, கண்டிப்பா பக்கா சேஃபா தெர்மோகோல். ஃபுல்லுமே சுத்தி தெர்மோகோல் பேக்கிங் தான் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. ஸோ கண்டிப்பா வெளியூர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்களுக்கு டவுட் கிளாரிஃபை ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது எப்படி பேக் பண்ணி அனுப்புவாங்க, இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி, இது வாரண்டி எப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு டவுட்ஸ் வந்திருக்கும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிருக்கும். ஏன்னா பேக்கிங்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சேஃபா தெர்மோகோல்ல வச்சு பேக் பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து வீட்டுக்கு வந்து சேரும்போது தெளிவா உடையாம நீட்டா வந்து சேர்ந்துரும். சரிங்க சார். அடுத்து என்ன சார் பார்க்கலாம்? இதுவே ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் காமிச்சிட்டீங்க. கண்டிப்பா உண்மையாவே மக்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன சார் காட்ட போறீங்க? அடுத்து வந்து குக்கர் பார்க்க போறீங்க. குக்கரா? என்ன சார் சொல்றீங்க? சரிங்க சார். இதுதான் நீங்க சொன்ன குக்கராங்க சார்? கண்டிப்பா இதுதான் குக்கருங்க. களிமண் குக்கருங்களா? கண்டிப்பா. சரிங்க சார். இங்க பாருங்க, டெரகோட்டா மண், டெரகோட்டா கிளேல செஞ்ச குக்கருங்க. சரிங்க சார். இது ஸ்பெஷலா நரேந்திர மோடி ஐயா அவார்டு கொடுத்திருக்காரு. சரிங்க சார். முதல் நாங்க அவர்கிட்ட தான் நாங்க டெவலப் பண்ணி காமிச்சோம். சரிங்க சார். முதல் அவர்கிட்ட தான் நாங்க அவார்டு வாங்கினோம். ஸ்பெஷலா அவர் லைக் பண்ண ப்ராடக்ட். ஓகேங்க சார். இது வந்து பாத்துட்டீங்கன்னா இது குக்கர் வந்து பாத்துட்டீங்கன்னா நார்மலா நம்ம யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க. இதுல வந்து பாத்துட்டீங்கன்னா பால் குக்கர் எப்படி சவுண்ட் வரும், லைட்டா மெதுவா விசில் வரும் சார். அந்த மாதிரி பால் குக்கர் எப்படி சவுண்ட் வரும் அந்த மாதிரி சவுண்ட் வரும். இது ஃபுல் பேக்கிங் ஆகாது, அங்கங்க கொஞ்சம் கேப் இருக்கும். எதனாலனா நம்ம பிரஷர் குக்கர்ல இருக்கிற மாதிரி ஃபுல் பேக்கிங் இருக்க கூடாது. கொஞ்சம் அங்கங்க கேப்ஸ் இருக்கும். அது எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. இதுல உங்களுக்கு குக்கர்ல வந்து பாத்துட்டீங்கன்னா குக்கர் சாப்பாடு நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? சாப்பிட்டுருக்கேன் சார். குக்கர் சாப்பாடு எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா? இந்த சாப்பாடு நீங்க காலையில குக்கர் இருக்கு, காலையில குக்கர்ல நீங்க சாதம் போடுறீங்கன்னா காலையில எடுக்கும்போது மட்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் சார். ஒரு 2 மணி நேரம் ஆகி போச்சுன்னா கட்டி ஆயிடும். கொஞ்சம் நிறையவே கட்டி ஆயிடும். அந்த சாப்பாடு வந்து நம்ம கரைச்சுதான் சாப்பிட முடியும். ஆனா நம்ம குக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் சாப்பாடு பொரி மாதிரி இருக்குங்க. அப்படியே இருக்கும். ஆமா, காலையில எப்படி ஃப்ரெஷ்ஷா வச்சோம் அதே மாதிரி உதிரி, நம்ம உதிரி பூக்கால எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா. கண்டிப்பா சாப்பாடு அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். உங்களுக்கு வந்து உதிரி பூக்கால எப்படி இந்த சாப்பாடு இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. என்னன்னா இது கேஸ்ல வந்து சிம்ல தான் வைக்கணும், ஹை தேவையில்லை, ஹை டெம்பரேச்சர் தேவையே இல்லை. இன்னொரு விஷயம்னா ரொம்ப நேரத்துக்கு சூடு இருக்குங்க. நீங்க இறக்கி வச்சதுக்கு அப்புறம் சாப்பாடு ரொம்ப நேரத்துக்கு சூடு இருக்கும். கண்டிப்பா இது நம்ம வித்தவுட் குக்கரா செஞ்சுக்கலாம், குக்கர் இல்லாம நான் வேற ஏதாவது செஞ்சுக்கலாம், குக்கர் இல்லாம வேற ஐட்டம் ஏதாவது செஞ்சுக்கலாம், வடச்சட்டி போட்டு வதக்கலாம், என்ன வேணா நீங்க மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கருக்கு உங்களுக்கு அட்வைசபிள். உங்களுக்கு வந்து இதுல நான் கேஸ்கட் கொடுத்துறேன் சார். கேஸ்கட் பாத்தீங்களா? கண்டிப்பா கேஸ்கட் கொடுத்துறேன் உங்களுக்கு. லாக் பண்றதுக்கு இந்த லாக் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசில் வந்து இதுல வந்துருங்க. உங்களுக்கு விசில் சவுண்ட் இதுல வந்துரும். உங்களுக்கு இத இப்ப மாட்டிட்டு நம்ம இந்த இத மாட்டிக்கணும்ல? ஆமாங்க. இது 3 லிட்டர் குக்கருங்க. இதுலயே இன்னொரு ஐட்டம் வந்துருச்சு, 1.5 லிட்டர் ஒரு ஐட்டம் வந்துருச்சு. அது வரதில்ல, அது 800 ரூபாய்க்கு வந்துச்சு, அது வரதில்ல. இது வந்து 1300 ரூபீஸ், 1300 ரூபீஸ் ஆகும். இது நம்ம அழகா லாக் பண்ணிக்கலாம். இது வெயிட்ல ஹேண்டில் கொடுத்துருக்கோம் பாருங்க, ஈஸியா பிடிச்சு பாருங்க சார். ஓகேங்க சார். எப்படி இருக்குன்னு பிடிச்சு பாருங்க. சோ வெயிட்லெஸ்ஸா இருக்கு, நல்லா ஹெவியா இருக்கு. கண்டிப்பா 3 லிட்டருங்க. 6% ஸ்கேர் சாப்பிட்டுக்கலாம், அழகா சாப்பிட்டுக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளவு நேரத்துல சார் நார்மலா இப்ப குக்கர்ல வச்சா ஒரு 5 நிமிஷத்துல வெந்துரும்னா இதுல எவ்வளவு நேரம் ஆகும் சார்? சார் அதாவது ஒரு 10 நிமிஷம் சேர்த்து 10 நிமிஷம் சேர்த்து நம்மளோட நீங்க சொல்றீங்க நம்மளோட குக்கர்ல சீக்கிரம் ஆகும்னு. நம்மளோட குக்கர்ல வந்து பாத்துட்டீங்கன்னா சாப்பிட்டா கம்பல்சரி சுகர் வருங்க. கம்பல்சரி சுகர் வரும். பிரஷர் குக்கர்ல சாப்பிடுவா கம்பல்சரி சுகர் வரும். அது போக இல்லாத வியாதிகளும் சேர்ந்து வரும். பிரஷர், ஹை பிரஷர், லோ பிரஷர் நிறைய வரும். சரிங்க சார். அது வாட் எவர் நீங்க நான் சொல்ல வேண்டியது, நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும். நம்மளோட குக்கர்ல சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஏத்த ப்ராடக்ட். சரிங்க சார். பாத்துட்டீங்கன்னா இப்பதாங்க சார் பிரஷர் குக்கர் வந்துச்சு. அப்ப இருந்ததுல மண்பானையில சட்டியில யாரும் வச்சு சமைக்கிறாங்க இல்ல, நீங்க குக்கர் தான் ஆகி போச்சு. குக்கர்ல விசில் எத்தனை 3 விசிலா 5 விசிலா அங்க கேட்கற அளவுக்கு ஆகி போச்சு. அப்போ நீங்க இந்த ப்ராடக்ட் நீங்க சமைக்கும் போது வந்து பாத்துட்டீங்கன்னா அரிசியினோட சத்தங்கள், பருப்புனோட சத்தங்கள், ரியல் சத்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரியல் சத்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரெடிஷனலாவும் சமைச்ச மாதிரியாச்சு, அந்த காலத்துல சமைச்ச மாதிரி இப்ப ஏத்த மாடர்ன் ஸ்டைல்ல ட்ரெடிஷனல் குக்கர். கண்டிப்பா சொல்லிடலாம். கண்டிப்பா என்னங்க சார், மக்களுக்கு ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கீங்களா சார்? சார் இது மட்டும் இல்ல, எங்கிட்ட உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வச்சிருக்கீங்களா? ஐட்டம்
பாருங்க. நீங்க என்ன நினைச்சீங்க பார்த்ததுக்கு? தோசை கல்ல நார்மல் தோசை கல்ல இல்ல சார், நான் ஸ்டிக் தவா. நான் ஸ்டிக் தவா. ஆமா, கிளேலியே செஞ்ச நான் ஸ்டிக் தவா. கிளேலியே செஞ்சது. ஆமா, இது ஸ்பெஷலி ஃப்ரம் அவார்ட் ஃப்ரம் அப்துல் கலாம் ஐயா. அப்துல் கலாம் ஐயா அவார்ட் கொடுத்திருக்காரு எங்களுக்கு. நான் ஸ்டிக் தவா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதனோட விலை 500 ரூபாய் வருது. சரிங்க சார். ஒவ்வொரு சைஸ் இருக்கு. இதுல 2 சைஸ் இருக்கு உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. சரிங்க சார். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து டெப்தா இருக்கும், இது வந்து ஃபிளாட்டா இருக்கும். ஆமா, சில பேர் ஆப்பம் சுடுறன்னு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தோசை எண்ணெய் ஒரு சொட்டு தேவையில்லை. எண்ணெயே தேவையில்லைங்க. எண்ணெய் தேவையில்லை. சரிங்க சார். அதாவது என்ன தேவையில்லை, லைட்டா நம்ம போட்டுக்கிறவங்க போட்டுக்கலாம், அப்ளை பண்ணவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு என்ன தேவைப்படாது. ஏன்னா சுத்தமா மண்ணுல செஞ்சதா, எல்லாமே ஆர்கானிக் தான், கிளே தான், டெரகோட்டா கிளே தான். அதனால எந்த எஃபெக்டும் கிடையாது. நீங்க அப்படியே சாப்பிட்டாலும் கூட உடம்புக்குள்ள போனாலும் கூட எந்த ஒரு இது எஃபெக்ட் கிடையாது. அது உங்களுக்கு ஹீட் ஆக கூடாதுன்னு அந்த ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா. ஓகே சார். ஓகே. இதோட லைஃப்ல எவ்வளவு நாள் நம்ம சேஃபா வச்சுக்கிற வரைக்கும் அது தாங்கும் சார். கீழே போட்டு உடைக்காத வரைக்கும் தாங்கும். எல்லா பொருளுமே சிம்மில் வச்சாலே போதும். ஹையில வைக்க ஹை டெம்பரேச்சர் எதுமே வேணாம். ஹை டெம்பரேச்சர் வைக்க கேஸ் செலவு மிச்சம். ஆர்கானிக்கும் சாப்பிட்ட மாதிரி 40% டெஃபினெட்லி உங்களுக்கு கேஸ் மிச்சமாகும். சரிங்க சார். இதோட விலை எல்லாம் என்னங்க சார்? 500 rupees வரும். 500 rupees வரும். 450 rupees வரும். சரிங்க சார். இது 350, இது 500, இது 500 வந்து பாத்துட்டீங்க. ஓகே சார். அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா ஹேண்டிங் எங்க பாருங்க. நம்ம ஹேண்டிங் பார்க்க போறோம். ஓகே. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மெயினா தால், உங்களுக்கு என்ன வாட்டவர், காய்கறிகள், வெஜிடபிள்ஸ், பொரியல் எல்லாமே செஞ்சுக்கலாம். உங்களுக்கு மூடி கொடுத்துறோம், அழகா மூடி கொடுத்துறோம். நம்ம களிமண்ணுக்கு இதுக்கு என்னன்னா டெரகோட்டா சார். நம்ம களிமண்ல வந்து பாத்துட்டீங்கன்னா ஹைட்ராஸ், அலுமினியம், சிலிக்காஸ் ஐட்டம் இருக்கு. அந்த மினரல்ஸ் தேவையில்லாத இன்னும் 2 மினரல்ஸ் இருக்கு. நல்லதும் இருக்கு. ஆனா அந்த இந்த இது இருக்கிறதுனால சில அப்ரூவல் நமக்கு வராது. ஆனா டெரகோட்டா கிளேல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஹைட்ராஸ் இது கிடையவே கிடையாது. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா சுத்தமான மண். அதுமே நம்ம மண்ணை வந்து ஏற்கனவே பதப்படுத்தி கூல் ஆக்கிடுறோம். மெயினா பதப்படுத்தி மெட்டீரியல் கூல் ஆக்கி அதுக்கப்புறம் தான் மெட்டீரியல் ப்ராசஸிங் செய்வோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியமா நீங்க வாங்கலாம். இது என்னங்க சார்? இது வந்து பாத்துட்டீங்கன்னா டின்னர் செட்டுங்க. ஆமா, அப்துல் கலாம் ஐயா வந்து நேர்ல பார்த்து 40 செட்டு பில் பண்ணாருங்க. இது கண்டிப்பா ஐயா பார்த்து கண்டிப்பா இது வந்து டம்ளருங்க, சூப்புக்கு, பொரியலுக்கு, இது ஊறுகாய்க்கு எல்லாமே போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மண்ணெல்லாம் எதுவும் வராது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்க பதப்படுத்தி தான் கொடுக்குறோம். இதனோட விலை 560 ரூபாய் வரும். உங்களுக்கு செட்டு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுலயே ஒன்னு சின்னது வந்துட்டு 300 rupees வந்து வரதில்லை. இதனோட விலை 500 ரூபாய். வெயிட் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நல்லா வெயிட்டா இருக்கும். கண்டிப்பா ஒரு ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கொடுக்கும்போது இன்னும் ராயல்டி. இன்னைக்கு வந்து கிளே ப்ராடக்ட் ஒரு ராயல்டி இல்ல. நம்ம வீட்லயே வச்சா நம்ம சொந்தக்காரங்க வந்து பார்த்தா என்னடா இப்படி எல்லாம் கண்டிப்பா ஒரு ஆச்சரியப்படுவாங்க. ஒரு ராயல்டான நீங்க ஸ்பூன் எல்லாம் கிளேல பாத்துக்கவே முடியாது. கண்டிப்பா பார்த்திருக்க முடியாது. ஸ்பூன் எல்லாம் நீங்க கிளேல பாத்துக்கவே முடியாது. எக்ஸலென்ட்டான ப்ராடக்ட். சரிங்க சார். அடுத்து என்னங்க சார் பார்க்கலாம்? சார் நம்ம வந்து பாத்துட்டீங்கன்னா வாட்டர் பாட்டில் இருக்குங்களா? கிளேல வாட்டர் பாட்டில் பாத்துருக்கீங்க? இல்லைங்க சார். நான் அது எங்கிட்ட பெயிண்டிங்கோட வாட்டர் பாட்டில் பாத்தீங்க வித் டிசைன் எல்லாமே ஹேண்ட்மேட் டிசைன். ஹேண்ட்மேட் தான் எல்லாமே. கண்டிப்பா இதுலயே எங்கிட்ட 60 மாடல்ஸ் இருக்கு வாட்டர் பாட்டிலே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 ml. இது குழந்தைகளுக்கு எல்லாம் உங்களுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு, ப்ரீகேஜி அவங்களுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கெல்லாம் எத்தனையோ பேர் பிளாஸ்டிக்ஸ் தான் யூஸ் பண்றாங்க. வந்து பாத்துட்டீங்கன்னா தரமில்லாத பிளாஸ்டிக்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. இது வந்து பாத்துட்டீங்கன்னா நார்மல் உங்களுக்கு வெறும் பிளைன் மாடல்ஸ். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து ஸ்கொயர் மாடல்ஸ். மெயினா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக டிசைன் பண்ண மாடல்ஸ். இது பாருங்க, இப்படி ஸ்கொயர் மாடல்ஸ். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுல தண்ணி மட்டும் ஊத்திக்கலாமா இல்ல என்னங்க சார்? பால் அதெல்லாம் ஊத்திக்கலாங்களா? தண்ணி, பால் உங்களுக்கு எது வேணா யூஸ் பண்ணுங்க. பால்னா பால் மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணினா தண்ணி மட்டும். இன்னொரு விஷயம் நல்லா கட்டினீங்க, எந்த மாடல் எடுத்துட்டீங்கன்னா லீக்கேஜே கிடையாதுங்க. சரிங்க சார். இந்த மூடி வந்து ரப்பர்ல செஞ்சதுங்க. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது லாக் லீக்கே ஆகாது. டிராவல் பண்ணும்போது எடுத்துட்டு போலாம். கண்டிப்பா தாராளமா டிராவல் பண்ணும்போது எடுத்துட்டு போலாம். நல்ல ஸ்டைலிஷா இருக்கும். மெனி ஐடி பீப்பிள்ஸ் எங்கிட்ட டிசைன் பண்ணத வாங்குறாங்க. சரிங்க பாத்துட்டீங்கன்னா இந்த டிசைன் பண்ணது நிறைய பேர் வாங்குறாங்க. பாருங்க எல்லாமே த்ரெட் வந்து த்ரெட் டைப் தான். உங்களுக்கு ஹெவியா கொடுத்திருக்காங்க. த்ரெட் நல்ல ஹெவியா உங்களுக்கு வந்து எல்லாம் ரப்பர் தான். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு இது ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து எல்லா ஏஜ் கேட்டகரி சாப்பிடலாமா சார்? தாராளமா பெரிய யார் வேணாலும் சாப்பிடலாம். இந்த மாதிரி கிளேல பாட்டில்ல இந்த மாதிரி த்ரெட் உள்ளது லீக்கேஜ் ஆகாம இருக்கிறது எந்த பிராண்ட்லயுமே கிடையாது. எந்த பிராண்ட்லயுமே கிடையாது. நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ரப்பர் யூஸ் பண்ணும்போது ரப்பர் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கோம். இது துளி லீக்கேஜ் வராது உங்களுக்கு. அப்படி வந்தாலும் டைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், வேற ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு டைட் பண்ணாலும் ஒண்ணும் ஆகாது. சில பிளாஸ்டிக் மூடிகளை டைட் பண்ணா உடைஞ்சு ஒண்ணாகாது. எவ்வளவு திருநாலும் ஒண்ணாகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர்ல செஞ்சிருக்கோம். ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான். ஃபுட் கிரேட் மெட்டீரியல் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுல டிசைன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இது கோல்டன் பார்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த படத்துல பாக்குற மாதிரியே இருக்கு. அந்த மாதிரி டிசைன்ல கொடுத்திருக்காங்க. இது அப்ஸ்ட்ராக்ட்ஸ். சோ இங்க பாருங்க நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. பாருங்க இந்த டிசைன்ஸ்ல நீங்க பாத்துக்க முடியாது.
ட்ரைபல் பீப்பிள்ஸ் எல்லாம் செய்வாங்க அந்த மாதிரி பாருங்க. இது பாருங்க, இதுதான் அதிக சேல்ஸ் ஆகுறது. நிறைய இன்னமும் தெரியல, நிறைய பேர் வாங்க கேக்குறாங்க, நிறைய பேர் கேக்குறாங்க. இந்த ட்ரைபல் டிசைன் நினைக்கிறேன். கண்டிப்பா பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து பின்ன ஷாப்ஸ்ல நிறைய போகுது, டீலர்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய ஷாப்ஸ்ல இதெல்லாம் gift கொடுக்கிறதுக்காக வாங்குறாங்க. நிறைய பாட்டில்ஸ் இருக்கு. கண்டிப்பா இந்த மாதிரி gift கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். கண்டிப்பா எனக்கு இது மட்டும் இல்ல, 1 லிட்டர் மட்டும் இல்ல, எனக்கு 700 ml டிசைன் சின்னது இருக்கு. சின்னது இது 700 ml பாருங்க. இதுலயே எனக்கு டிசைன்ஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதோட காஸ்ட்னு வந்து பாத்துட்டீங்கன்னா அது 520 rupees ஆகும். 520 rupees ஆகும். இது 380 rupees ஆகும். இந்த சின்னதுங்க சார், சின்னது உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா 180 ஆகும். 180 ஆகும். சரிங்க சார். டிசைன் கேத்த காசுங்க சார். இந்த டிசைன் எல்லாமே நான் ஹேண்ட்ல பண்றதா. சரிங்க சார். மெட்டிகூல் ப்ராடக்ட் எல்லாமே எதுவுமே மிஷினரி இல்லாம சாதா ஹேண்ட்ல வரையறது. எல்லாமே கைத்தொழில் தான் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. அதனால உங்களுக்கு டிசைன்ஸ் கேத்த விலை தான். பாருங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேர்டு பாட்டுங்க. உங்களுக்கு இந்த கேர்டு பாட்டுல இந்த மாதிரி பாத்துருக்க மாட்டீங்க. அழகா மூடியோட இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எல்லாமே டெரகோட்டா கிளே தான். நீங்க ஒன் டைம் வாஷ் பண்ணிட்டு அழகா யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது டெரகோட்டா கிளே தான். பாருங்க டிசைன் உள்ள கேர்டு ரொம்ப அழகா இருக்குங்க சார். கண்டிப்பா கேர்டு நீங்க கேட்டீங்களா, மில்க்குக்காக யூஸ் பண்ணலாம், இதுக்காக யூஸ் பண்ணலாம். இதுலயே 3 டிசைன் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ட்ரைபல் டிசைன் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுல 3 டிசைன்ஸ் இருக்கு. நீங்க இந்த மாதிரி ஐட்டம் பாத்துருக்கீங்களா சார்? கிளேல கிட்டில் இல்லைங்க சார், பார்த்ததே இல்லையே சார். கண்டிப்பா எப்படி சார் இவ்வளவு அழகா செதுக்கி இருக்காங்க? கண்டிப்பா நிறைய பேர் இது அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா அழகா பாருங்க. டேபிள் வேர் ஐட்டம்ஸ் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா 690 ஆகுங்க. வித் டிசைன்ஸோட. டிசைன்ஸ் இல்லைன்னா கம்மியா வரும். ஒரு டேபிள் வேர் ஐட்டம் டீ காஃபி எல்லாம் போறதுக்கு வச்சிட்டோம்னா அவ்வளவு. இதுல 2 ப்ராடக்ட் இருக்குங்க. இது பாருங்க, இதுலயே நம்ம டீ ஊத்திக்கலாம். கண்டிப்பா இதுலயே மூடி கொடுத்துறோம். ஆமா கண்டிப்பா டீ கொடுக்குறோம். ஒரு டேபிள் ஐட்டம்ஸ் இது யூஸ் பண்ணி கிளாஸ் வைக்கும் போது நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த டேபிள் வேர் ஐட்டத்துக்கு கூட இந்த கிளாஸ் ஐட்டம் இதுல 6 பீஸ் ஒரு செட்டுங்க. 6 பீஸ். ஆமா 6. இது ஸ்கொயர் டைப், இந்த மாதிரி டைப்புங்க. இது ஸ்மால் டைப், இது 100 ml. சரிங்க சார். இது 170 ml, இது 200 ml இந்த மாதிரி கொடுக்குறோம். இது 6 பீஸ் 230 ரூபா வரும். இது 6 பீஸ் 300 ரூபாய் வரும். இது 6 பீஸ் 190 வரும். ஒவ்வொன்றும் ஒரு விலைங்க உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. இது பெரிய டின்னர் செட்டுங்க. இது உங்களுக்கு 230 ரூபா வரும் 6 பீசஸ். இது எல்லாமே ஒரு கிட்டில் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க வச்சிட்டோம்னா அந்த 4 டம்ளர் வச்சிட்டோம்னா ஒரு டேபிள் வேர் ஐட்டம்ஸ் இதெல்லாம். சரிங்க சார். வீட்டுக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி ட்ரெடிஷனலா யாராவது சின்னதா ஒரு ஹோட்டல் வைக்கறாங்க, ஒரு பேக்கரி வைக்கறாங்க. ட்ரெடிஷனலா ஹோட்டல் வைக்கிறவங்களுக்கு ரொம்ப தாராளமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப ராயல்ட்டியா இருக்கும். சொன்ன மாதிரி ராயல்ட்டியா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்க சார். இது வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டி டைப்புங்க சார். உங்களுக்கு ஒரு குளம் சட்டி இந்த மாதிரி இதை வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதுல உங்களுக்கு மூடியோட கொடுத்துருவோம். உங்களுக்கு த்ரெட் டைப் இது விலை கம்மியா இருக்கும் கொஞ்சம். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது வந்து பாத்துட்டீங்கன்னா அடுத்து பிரியாணி பாட்டுங்க. உங்களுக்கு இதுதான் மெயின். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா அதிகமா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டங்க. இது 2 லிட்டர்ஸ், 3 லிட்டர்ஸ், 4 லிட்டர்ஸ், 6 லிட்டர்ஸ். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இதான் உங்களுக்கு டாப்பஸ்ட் ப்ராடக்ட். ஆமாங்க 6 லிட்டர் பாருங்க. சரி பாருங்க 6 லிட்டர் உங்களுக்கு 10 பேர் செய்யறதுக்கு அழகான ஒரு பிரியாணி செட்டுங்க. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா எல்லாமே டெரகோட்டா கிளே தான். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது பாருங்க மெயினா நீங்க இந்த ப்ராடக்ட் பார்க்கணும். இங்க வாங்க சார், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒண்ணும் இல்லை சார், இந்த ப்ராடக்ட் எங்கிட்ட 10 செட் வந்துச்சு. 10மே காலி. 10மே காலி. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தருக்கு கஸ்டமர் ஒருத்தருக்கு டிசைன் பண்ணி கொடுத்தேன். இந்த ஹோல்ஸ்ல ஒரு ஒயரை விட்டு இதுல சின்ன ஒரு பல்ப் ஒன்று மாட்டிக்கிங்க. சரிங்க சார். சின்ன பல்ப் ஒன்று மாட்டி ஒரு ஆணி அடிச்சு இந்த ஹோட்டல் அப்படி லாக் பண்ணிட்டு லாக் பண்ணி விட்டு லைட் ஆன் பண்ணீங்கன்னா இந்த பூ டிசைன் அப்படியே நீங்க கீழே பார்க்கலாம். பிரகாசமா இருக்கும். கீழே பார்க்கலாம். அப்படியே கீழே பார்க்கலாம். சரிங்க சார். நைட் டைம்ல அழகா இருக்கும். உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா அது நைட் டைம்ல வெளியே வந்து இந்த ஹோட்டலுக்கு வெளியெல்லாம் மாட்டிட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். எக்ஸலண்டா இருக்கும். மோர் தென் எக்ஸலண்டான ப்ராடக்ட். ஒவ்வொரு 4 கலர்ல கிடைக்குது எங்கிட்ட. பெருசு இருக்குங்களா? பெரிய இதுலயே பெரிய சைஸும் இருக்கு. பழைய அரிக்கன் டெக்னாலஜி இருக்கு இல்லீங்களா? பழைய அரிக்கன் லைட் பாத்துருக்கீங்களா? இல்லைங்க சார், இல்லைங்க. பழைய அரிக்கன் லைட் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஓகே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் யூனிக்கான ப்ராடக்ட். கண்டிப்பா எங்கேயுமே தேடினாலும் கிடைக்காது. இந்த டிசைன்ஸ்ல இந்த பெயிண்டிங்ல எல்லாம் ஹேண்ட்மேட் பெயிண்டிங் தான். இந்த பெயிண்டிங்ல கண்டிப்பா கிடைக்காது. இதுல 4 டிசைன்ஸ் இருக்கு. இது ஸ்க்ரப்பர் சொல்றாங்க. உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒண்ணு இல்ல சார், உடம்பு தேய்க்கிற மஞ்சியும் கூட இருக்கு சார் எங்கிட்ட. சுத்தமான கிளேல உடம்பு தேய்க்கிற மஞ்சியும் கூட எங்கிட்ட. கண்டிப்பா அப்படியே கிளேல உங்களுக்கு அழகா நீங்க இது வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சரிங்க சார். ஓகே. கீழே போட்டா உடையும். அவ்வளவுதான். 8 ரூபாய் வரும். 8 ரூபாய் ஒரு பீஸ் 8 ரூபாய் தாங்க இது சார். இது எல்லாமே வாட்டர் பாட்டுங்க சார். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இது 5 லிட்டர் பாட்டுங்க. பாருங்க இதுல டிசைன் பாருங்க. சரிங்க சார். இங்க வாங்க சார், உங்களுக்கு இது கையில எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் மட்டும் பாருங்க சார் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இதுல பிகாக் டிசைன். நான் இதான் ராயல்ட்டி ப்ராடக்ட். எங்கிட்ட பிகாக் தான்
காஸ்ட்லியானது கூட கொஞ்சம் ராயல்ட்டியானது கூட உங்களுக்கு வந்து பிகாக் டிசைன், ஃப்ளவர் டிசைன். இப்போ இந்த மாதிரி டிசைன் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சார் இப்போதான் இது எல்லாமே கையில் பண்ணுறதா உங்களுக்கு வந்து இதோட விலை 520 ரூபா தான். அவ்வளோ அழகாக இருக்குங்க சார். கண்டிப்பாக 520 ரூபா. இந்த டிசைனுக்காகவே 100 ரூபா சார்ஜ் கொடுக்கலாம். ஆமாங்க கண்டிப்பாக இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த டிசைன்ஸ் லேடிஸ் எல்லாம் அவ்வளோ லைக் பண்ணுவாங்க. நீங்க கேட்டீங்க இல்லையா ட்ரைபல் பீப்புள்ஸ் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் இது 690 ரூபாய் வரும், இது 520 ரூபாய் வரும். ஒவ்வொன்றும் டிசைனுக்கு ஏற்ற விலை தான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. அதுலேயே பெரிய சைஸ் இதுல 12 லிட்டருங்க. இது 5 லிட்டரு 12 லிட்டர். இதுல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 12 லிட்டர்ஸ் பாருங்க. இது 3 இது ட்ரிபிள் பார்டர்னு சொல்லுவாங்க, 3 கலர் வரும். இது டுயல் பார்டர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் சார். இது லேண்டன் டைப்புங்க. இதெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கும் போது அவ்வளோ எக்ஸலண்டா இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. வெயிட் பாருங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. சரி, நல்லா ஹெவியா இருக்குங்க சார். இது மெட்டீரியல் கேட்டுட்டீங்கன்னா ஒயிட் கிளே. சரிங்க, ஒயிட் கிளேங்களா? ஃப்ரிட்ஜுக்கு என்ன கொடுக்குறோமோ அதே மெட்டீரியல் தான். அதே மெட்டீரியல் தான். டெரகோட்டா. ஃபுல் அண்ட் ஃபுல் டெரகோட்டா வந்து ஒயிட், ஆரஞ்சு, ரெட் அந்த மாதிரி நிறைய கலர்ல கிடைக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட். ஒயிட்ங்கிறது என்ன, அதிகமான ஹீட் பண்ணும்போது அந்த ஒயிட் கலர் நமக்கு டெவலப் ஆகும். சரிங்க சார். அது மாதிரி எந்த ஒரு பெயிண்ட், எந்த ஒரு இதுவும், எந்த இதுவும் பூஸ் கிடையாது. இது சுத்தமான கிளே வந்து பார்த்துட்டீங்கன்னா. சரிங்க. எல்லா டேப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியான ஐட்டம் உங்களுக்கு வந்து குவாலிட்டியான டேப் வித் சீல், வித் ரப்பர் சீல். லீக்கேஜ் எல்லாம் எதுவுமே வராது உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா. என்ன சிலது டைட் பண்ணாமல் இருப்போம், நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு இது டிசைன்ஸ் போட்டு பாருங்கள். இது 11 லிட்டர்ஸ். இதுதான் என்னோட ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். 11 லிட்டர்ஸ், இது 12 லிட்டர்ஸ். சரிங்க சார். அடுத்து என்னங்க சார் கையில் வச்சு? சார் இது வந்து ஃப்ரை பேனுங்க சார். உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதாவது ஃப்ரை பேனுங்க உங்களுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ சமைச்சாலும் இங்கே ஹீட் வராத மாதிரி நல்ல திக்னஸ் கொடுத்துருக்கேன். ஆமாம், உங்களுக்கு வந்து 500 rupees ஆகுது. இது நம்ம கேஸில் பிடிக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல ஹீட் வராது. பிடிச்சி பாருங்க உங்களுக்கு. ஹெவியாக இருக்குங்க சார் இது. ஆமாங்க, திக்னஸ் அதிகமாகவே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக எங்களோட பிராண்டோட வரும். மெட்டிகூல் எங்கள் பிராண்டோட வருது. எங்கள் பிராண்டோட வருது. உங்களுக்கு நல்ல ஹார்டான மெட்டீரியல். சரிங்க சார். நமக்கு இது கேஸ் சிம்மில் வச்சாலே போதும். ஹைல வைக்கணுங்கிற அவசியம் எதுக்குமே கிடையாது. கண்டிப்பா கேஸ் ரொம்ப ரொம்ப மிச்சப்படுத்திக்கலாம். நம்ம கேஸ் மிச்சப்படுத்துறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. இது உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா வாட்டர் ஃபில்டர் சார். வாட்டர் ஃபில்டருங்களா? கண்டிப்பா கிளேலேஜ் வாட்டர் ஃபில்டர் பாருங்க. உள்ள 2 ஃபில்டர் கொடுக்குறேன் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. 2 ஃபில்டர் கொடுக்குறேன். எல்லாமே கிளே தான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா. இங்க பாத்தீங்கன்னா இதுல தண்ணி ஊத்துறீங்க. இதுல தண்ணி ஊத்தும் போது இது ஃபில்டர் ஆகி கீழே வந்துருது. கீழே வந்து ஆட்டோமேட்டிக் நீங்க டேப்ல புடிச்சு நீங்க குடிச்சு. இது 10 லிட்டர், இது 10 லிட்டர், 20 லிட்டர் வாட்டர் ஃபில்டர். இதுல டிசைன்ஸ் 4 டிசைன்ஸ் இருக்கு. சரிங்க சார். 4 டிசைன்ஸ் இருக்கு. இதுல பிகாக் டிசைன்ஸ் இருக்கு, ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கு. நம்ம என்ன டிசைன் வேணுமோ நாங்க பண்ணி கொடுத்தோம். இதோட விலை என்னங்க சார் வருது? ஒரு 1500 rupees. 1500 வருது. சரிங்க சார். ஓகே. பிளஸ் டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்ட்ராங்க 1500 rupees. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்கலாம். சார் அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம ஹெர்பல் சோப் பண்ணிட்டு இருக்கோம் சார். மெடிக்கலானே நன்றா நீங்களே காமிச்சிட்டீங்க. கண்டிப்பா மெட்டிகூல் பிராண்ட் தான் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. சரிங்க. இங்க பாருங்க மெட்டிகூல் பிராண்டோட ஒரிஜினல் சோப் பண்ணிட்டு இருக்கோம். ஒரிஜினல் சோப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்கு. இதுல 4 கலர்ஸ் இருக்கு. சரிங்க சார். ரோஸ் வுட். அப்புறம் அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா என்னங்க சார்? அகர்பத்திங்க சார். அகர்பத்தியும் கூட வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா. சரி சரி. நம்ம கிட்ட இருக்கிற அகர்பத்தி என்னன்னு கேட்டிட்டீங்கன்னா சுத்தமான மாட்டு சாணத்துல செஞ்சதுங்க. மாட்டு சாணத்துல செஞ்ச அகர்பத்திங்களா? மாட்டு சாணத்துல இருந்து வித் மெட்டிகூல். எல்லா ப்ராடக்ட்டும் வித் மெட்டிகூல் உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா. இதுலயே பிராண்ட் பேரை மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஆமாங்க, கண்டிப்பா மெட்டிகூல் பிராண்ட் தாங்க. சரிங்க சார். மாட்டு சாணத்துல செஞ்ச மெட்டிகூல் ப்ராடக்ட். ஸ்மெல் பாக்கெட் பிரிக்காத மாதிரி ஸ்மெல் நல்லா வருது சார். நல்லா அமோகமா இருக்கு சார். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல அருமையான ஸ்மெல்லுங்க. சுத்தமான மாட்டு சாணத்துல செஞ்சது தான். இங்க பாத்துட்டீங்கன்னா பிரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். சுத்தமான மாட்டு சாணம் தான், வேற எதுவுமே இல்லை. எந்த ஒரு கெமிக்கல் நான் ஃபர்ஸ்ட் மெட்டிகூல் பொறுத்த அளவுக்கு கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து கெமிக்கல் நாங்க கொடுக்கவே மாட்டோம். உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா மனம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஸ்மெல் பண்ணி பாருங்க. அதாங்க சார், நான் பாக்ஸ் பிரிக்காத முன்னாடி கண்டிப்பா நல்லா இருக்கு. எல்லாமே சுத்தமான பியூர் ஆர்கானிக்ல செஞ்சதுதான். அதனால நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். மெட்டிகூல் ப்ராடக்ட் நம்பி யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை சார். நாங்க இப்படி இல்லைன்னா நீங்க 81 அவார்டு வாங்கிருக்க முடியாது. கண்டிப்பா 2018 வரைக்கும் நாங்க 81 அவார்டு வாங்கியிருக்கோம். வர ஏப்ரல்ல ஐஎஸ்ஐ நாங்க வாங்க போறோம். ஐஎஸ்ஐ வாங்கிட்டோம்னா 4 லேயர் 3 லேயர் ஃப்ரிட்ஜ் லான்ச் பண்ணிடுவோம். லான்ச் பண்ண இன்னுமே எங்களுக்கு சேல்ஸ் இப்பவே எங்களால் கொடுக்க முடியல. கஸ்டமர்ஸ்க்கு எங்களால் கொடுக்க முடியல. ஃப்ரிட்ஜ் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் கேட்கறாங்க. ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறோம். நாங்க எக்ஸ்போர்ட்டும் பண்றதுனால கொடுக்க முடியறது இல்லை. கண்டிப்பா கூடிய சீக்கிரத்தில் வரும் காலத்தில் இன்னும் 2 யூனிட் எக்ஸ்ட்ரா போட வேண்டியது இருக்கு. போட்டோம்னா கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் கொடுக்கும். ஓகே, இப்போ லோக்கல்ல இருக்கவங்க டைரக்டா நம்ம பாலாஜி ட்ரேடர்ஸ் வந்துருவாங்க. நம்ம லொகேஷன் கொடுத்துருவோம். வெளியூர்ல இருந்து பாக்குறவங்களுக்கு என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? சார் வெளியூர்ல இருந்து கொடுக்குறவங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா மாஸ்டர் பேக்கிங் சார். இது வந்து ஒரு ஐட்டம் கேட்கறாங்க நிறைய பேர். சரிங்க சார். சிங்கிளா ஒரு ப்ராடக்ட் கொடுங்க அப்படின்றாங்க. சரிங்க சார். முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஒரு 4-5 பேர் குரூப்பா ஃபார்ம் பண்ணி, ஒரு 4-5 லேடிஸ் குரூப்பா ஃபார்ம் பண்ணி 4-5 பேர் பார்த்து அவங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வேணும்னு சொல்லி ஒரு மாஸ்டர் பேக்கிங் மினிமம் ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாஸ்டர் பேக்கிங் தர்மாகோல் நம்ம பேக் பண்ணி மெட்டீரியல் கொடுத்துடலாம். கொடுத்துட்டாங்கன்னா அவங்க பிரிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் ஃபெசிலிட்டி பண்ணி தரோம். ஏன்னா சிங்கிள் ப்ராடக்ட் போது எங்களால் பேக் பண்ண
முடியாது. இல்லை கிளே ஐட்டம் தானே. சரிங்க சார். நிறைய ஆர்டர்ஸ் இருக்கிறனால சிங்கிளாக எங்களால் பேக் பண்ண முடிய மாட்டேங்குது. நிறைய பேர் சிங்கிள் குவான்டிட்டி தான் கேட்குறாங்க. சிங்கிள் கேட்குறவங்களுக்கு அப்படி ஒரு ரிக்வஸ்ட் நான் சொல்கிறேன். சரிங்க சார். ஆனால் பண்ணி தருவீங்க, இருந்தாலும் நான் ரிக்வஸ்ட்டை கேட்குறேன். ஏன்னா நிறைய சிங்கிள் என்னால் பண்ண முடியாது. சரிங்க சார். ஏன்னா சின்ன ஐட்டம்னா தெரியாது, கிளே ப்ராடக்ட்னால சேஃபாக பேக் பண்ணி கண்டிப்பாக. அதனால தான் நான் பெரிய மாஸ்டர் பேக்கிங்னா பெரிய தர்மாகோல் பீஸ் பேக் பீஸில் அனுப்பிச்சதுனால உங்களுக்கு சேஃபாக வந்துடும். உங்களுக்கு தான் சேஃபாக உடையாமல் வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்ல வரோம் உங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்தாலும் எங்களுக்கு கஸ்டமர் தான், 1 கோடி வாங்கினாலும் எங்களுக்கு கஸ்டமர் தான். அதனால நாங்கள் உங்களுக்கு சேஃபாக வரணுங்கிறத சொல்ல வரோம். ஓகே. நம்ம ஷாப்போட டைமிங் எத்தனை மணி கால் டைமிங் பற்றி சொல்லிடுங்க சார். நம்ம கால் டைம் மெயினாக வந்து 10 o'clock கால் பண்ணுங்க. மார்னிங் 10 o'clock. ஈவினிங் 7 o'clockங்க. ஈவினிங் 7 o'clock அவ்வளோதான். கால் அட்டன் பண்ண மாட்டோம். கோச்சுக்காதீங்க. அது ஏன்னா நிறைய பேர் லாட் ஆஃப் கால்ஸ் நைட்டில் 11 o'clock 11:30 10 o'clock கூப்பிட்றாங்க. நம்மளும் ரெஸ்ட் எடுக்கணும்ல. கண்டிப்பாக மோர் தென் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறனால 7 o'clock மேக்ஸிமம் 8 o'clock வரைக்கும் கூப்பிடுங்க. கால் டைமிங் 10 to 7 வரைக்கும் நீங்கள் கால் பண்ணுங்க. அப்படி கால் பண்ணி எடுக்காட்டி நீங்கள் மெசேஜ் பண்ணி விட்டா பார்த்துக்குவாங்க. சரிங்க சார். இவ்வளோ சூப்பரான ப்ராடக்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்களும் நம்ம ஏரியாவில் நம்ம ஊரில் வந்து இந்த ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்குலாம் என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறீங்க சார்? நாங்கள் டீலர்ஷிப்பும் கொடுத்துட்டு டீலர்ஷிப் கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டீலர்ஷிப் இருக்கு. சரிங்க சார். மெயினாக ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்கள நாங்கள் வெல்கம் பண்ணுறோம். அதுபோக புதுசாக நிறைய பேர் வந்து சரி எங்களுக்கு தொழில் இல்லை, நான் புதுசாக பண்ண போகிறேன் அப்படின்ட்டு வர்றாங்க. அவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் நிறைய கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக கண்டிப்பாக ஏன்னா மெட்டிகூல்னா ஆன்லைனில் இருக்க வெப்சைட்டில் இருக்க அவங்க நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்களுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே பண்ணலாம். கண்டிப்பாக டீலர்ஷிப் கூப்பிட சொல்லுங்க. எவ்வளோ அமௌண்ட் கட்டினா நம்ம ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கலாம் சார்? அதாவது ஒரு சப் டீலர் மாதிரி நம்ம கொடுக்கணும். ஒன்றும் ஒரு ஏரியா கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 1 lakh மினிமம் சார். 1 lakh இருந்தாலே போதும். 1 lakh இருந்தாலே போதும். நமக்கு ஒரு சின்ன சப் டீலர் மாதிரி ஒரு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் நம்ம எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துறது ஒரு நல்ல விஷயமாவும் இருக்கும். கண்டிப்பாக. ஓகே. இப்போ டீலர்ஸ்க்கெல்லாம் எப்படி சார் டெலிவரி பண்ணி தரீங்க சார்? அதாவது டீலர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி தான் மாஸ்டர் பேக்கிங் பெரிய பேக்கிங் வந்துடும். சரிங்க. ஒரு 1 lakh 2 lakhs நிறைய பேர் வாங்குறாங்க. அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வைக்கிறாங்க. நிறைய பேர் வீட்டில் வச்சு பண்ணுறவங்களும் கூப்பிடுறாங்க. அது மாதிரி கூப்பிட சொல்லுங்க, தாராளமாக நாங்கள் பண்ணி தரோம். எல்லாமே நம்ம சேஃப்டியாக மாஸ்டர் பேக்கிங் பண்ணி பண்ணும்போது எந்த ஒரு அவங்களுக்கு உடையா டீலருக்கு வந்து 1 or 2 days டெலிவரி வந்த உடனே எந்த மெட்டீரியல் உடஞ்சிருந்தா உடனே நாங்கள் ரிட்டர்ன் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க ஒரு உடஞ்ச மெட்டீரியல் உடனே கொரியர் அனுப்புனா எங்களுக்கு வீடியோ மூலியமா தகவல் கொடுத்துட்டு அந்த வீடியோ ஓகே நீங்க எங்கள் டீம் டெக்னிக்கல் டீம் உறுதி பண்ணதுக்கப்புறம் நீங்க ரிட்டர்ன் அனுப்பிச்சு விட்டுறோம். வரைக்கும் சேஃப்டியா இருக்கு. கண்டிப்பா. அதுக்கப்புறம் அவங்க உடைச்சிட்டாங்கன்னா அந்த மெட்டீரியல் எந்த உதவும் பண்ண முடியாது. ஏன்னா கிளே ஐட்டம் தான் உங்களுக்கு கீழே போட்டால் கண்டிப்பா உடையும். அதே மாதிரி கஸ்டமர் ஹேண்டில் பண்ணும்போது அவங்க சேஃபா ஹேண்டில் பண்ணும். கஸ்டமர் சொல்லி கொடுக்கும்போது ஹேண்டில் பண்ணும். ஃப்ரிட்ஜ் எல்லாம் வித்தாங்கன்னா எப்படி வாலண்டியரா போய் எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே நம்ம சொல்லி கொடுக்கணும். எந்த ஒரு மெட்டீரியலுக்கும் என்ன போடணும், அது போடணும், இது போடணும். நிறைய பேர் ஆன்லைன் வீடியோ சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரூமருங்க. எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. அவங்க பாட்டுக்கு வாஷ் பண்ணலாம், அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே நீங்க பண்ண வேண்டாங்க. அதே மாதிரி எக்காரணம் கூட சிம்பிள் தான் வைக்கணும். ஹையில வைக்காதீங்க. தேவையில்லை. ஹையில வைக்கக்கூடிய தேவையில்லை. ஏன்னா அது இன்னைக்கு கேஸ் நம்ம எவ்வளவு கன்ட்ரிபியூஷன் கம்மி பண்ணலாம். சரிங்க சார். ஓகே. சரிங்க சார். கண்டிப்பா நம்ம வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணாங்கன்னா ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கண்டிப்பா கொடுங்க சார். கூப்பிட சொல்லுங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க சார். தேங்க்யூ சார்.